என்னுடைய வருகை ரகசியம். ஒரு திருடன் எப்படி ரகசியமாய் வருவானோ அதே மாதிரி சீக்ரெட் கம்மிங். இயேசு கிறிஸ்துடைய முதல் வருகை சீக்ரெட் கம்மிங். உலகத்துல வரமாட்டார், மத்திய ஆகாயத்துல வந்து நிற்பார். தேவ காலம் துணிக்கப்படும். அந்த எக்கால சத்தம் எல்லாருக்கும் கேட்காது. யார் யார் இயேசுடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறாங்களோ அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட அனுபவத்தோட யார் யாருடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதோ வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறாங்களோ அவங்க காதல மட்டும் அந்த எக்கால சத்தம் துணிக்கும். உடனே கண்ணிமை நேரத்தில் அவங்க மறுரூபமாயிருவாங்க. இந்த பூமியில மறைஞ்சிருவாங்க. மாகாயத்துல மத்திய ஆகாயத்தில் இயேசுவோட இருப்பாங்க. அதான் வசனம் சொல்லுகிற காரியம். அதனால எந்த நாள் எந்த நேரத்துல மனுஷகுமாரன் வருவார் உங்களுக்கு தெரியாது. அதனால ஆயத்தமா இருங்க.